நேயர்களே, உங்க மனைவி அதில் ஆர்வம் காட்டாமல் இருக்கிறதுக்கு இதுதான் காரணமா? ஒரு உறவு மகிழ்ச்சிகரமாக வெற்றிகரமாக தொடர நெருக்கம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நெருக்கம் உங்கள் உறவை உயிரோடு வைக்கும். தம்பதியர் இருவரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நெருக்கமாக கொண்டு வரும். ரொமான்ஸை கட்டுக்குள்ளே வைத்திருக்கும். ஒரு உறவை மகிழ்ச்சியாக தொடர்றதுக்கு இந்த நெருக்கம் இன்பம் ரொம்பவே முக்கியம். தம்பதிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க துணைகளுடைய ஆசையும் விருப்பங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடக்கணும். பல சந்தர்ப்பத்தில் இந்த ஆர்வ இழப்பு பெண்கள் கிட்ட இருந்து தான் தொடங்கும். காலப்போக்கில் உங்கள் மனைவி உங்களை நெருங்குறதுக்கு ஆர்வம் காட்டாமல் இருக்கலாம். வழக்கமான இந்த நெருக்கம் பெரும்பாலும் பெண்களுக்கு சலிப்பை ஏற்படுத்தும். பெண்களுக்கு ஏன் இந்த நெருக்கம் குறையுது அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான பதிலை பார்க்கலாம். அவள் ஏன் ஆர்வம் காட்டவில்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு உறவில் கணவன் மனைவி நெருக்கமாக இருக்கிறதுக்கு இந்த உறவு அப்படின்றது ரொம்ப அவசியம். ஆண் பெண் இருவருமே ஒன்றாக இணைந்து மகிழ்ச்சியோடு விளையாடும் போது தான் அவர்களுக்கு இன்பம் கிடைக்கும். ஒருத்தவங்களுடைய ஆசை மற்றும் விருப்பங்களை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய விதமாக நீங்கள் விளையாட்டை தொடங்கணும். உங்கள் மனைவிக்கு ஏன் இதில் ஆர்வம் இல்லை அப்படின்றதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு சரி பண்ணுங்க. அதிருப்தி. இந்த நெருக்கம் ஆசை பெண்கள் உறவை பற்றி எப்படி உணர்றாங்க அப்படின்றதோட நேரடியாக தொடர்பு கொண்டிருக்கு. உங்கள் மனைவி திருமணத்தில் உண்மையில் அதிருப்தியாக இருக்கலாம். வாழ்க்கையில் ஏதோ ஒன்று அவங்கள எரிச்சல் ஊட்டிகிட்டு இருக்கணும். அதனால் அவங்க படுக்கையில் உங்களை விட்டு விலகி போகிறாங்க. கேட்குறப்ப அவங்களுக்கு இந்த நெருக்கம் சில பழக்கம் அல்லது பெரிய பிரச்சனைகளை சுட்டி காட்டும். அவங்க உங்களோட உணர்ச்சி பூர்வமான தொடர்பை உணராமல் இருக்கலாம். ஃபோர் பிளே இல்லாதது. உடல் ரீதியான செயல்பாட்டையும் தாண்டி இந்த நெருக்கம் அதிகமான விஷயங்களை கொண்டிருக்கும். பெண்கள் ஃப்ளோர் பிளேவை அதிகமாக விரும்புவார்கள். நீங்கள் அதை தவிர்த்துட்டு நேரடியாக செல்லும் போது அவர்களின் ஆசைகளையும் விருப்பங்களையும் விட்டுவிடுகிறார்கள். உங்கள் மனைவி இதை விரும்பவில்லை என்று தவறாக நீங்கள் புரிந்து கொள்ளாதீர்கள். அவரை அதிகமாக தொட வேண்டும், ஆராய வேண்டும் என்று விரும்புவார்கள். அழுத்தம் மற்றும் சோர்வு. உங்கள் மனைவி வேலைக்கு செல்வராக இருந்தால் எல்லாவற்றையும் நிர்வகிப்பது மிகவும் கடினம். தொழில் மற்றும் தனிப்பட்ட வேலைகளின் பெருஞ்சுமை பெரும்பாலும் பெண்களை சோர்வடைய செய்யும். அலுவலகம் மற்றும் வீட்டு வேலைகள் என அனைத்திலும் சோர்வாக இருப்பதால் மனைவி நெருக்கம் கொள்ளும் மனநிலையில் இல்லாமல் இருக்கலாம். அதனால் இதை தவிர்க்க இரவில் ஓய்வெடுக்க விரும்புவது இயற்கையானது. அவளின் பிரச்சனைகளை புரிந்து கொண்டு அவருடைய வேலைகளில் நீங்கள் கவனம் செலுத்தலாம். வலி நிறைந்த உறவு. வயது அதிகரிக்கும் போது ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் உடல் மற்றும் ஹார்மோன் மாற்றங்கள் இருக்கும். உறவு உங்கள் மனைவிக்கு வேதனையாக இருக்கலாம். அவள் அசௌகரியமாக உணரலாம். அவரோடு தொடர்பு கொண்டு அதிக லூப்ரிகான்ட் அல்லது மகளிர் மருத்துவ நிபுணரை சந்திப்பது போதுமானதா என்று கேட்கலாம். வழக்கமான நெருக்கம். உங்கள் மனைவி நெருக்கத்தில் ஆர்வம் காட்டாததற்கு மற்றொரு சாத்தியமான காரணம் அவருக்கு இது சலித்து விட்டதாக இருக்கலாம். வெளிப்படையாக அதை பழைய மந்தமான வழக்கமான நெருக்கம் அவள் ஈடுபட விரும்பாமல் இருக்கலாம். அதனால் புதிய நிலைகள் மற்றும் கற்பனைகளை முயற்சிப்பது உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்கலாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.